நிந்தை அவமானம் தாங்க முடியாமல் அழுது கொண்டிருக்கும் ஆத்துமாவே, இன்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுவது ஏசாயா 25:8. கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கிவிடுவார். விபச்சாரத்தில் பிடிப்பட்ட ஸ்திரீயை நிந்தித்து கல்லெறிந்து கொல்ல முற்பட்டனர். ஆனால் இயேசுவோ அவர்கள் பாவத்தை சுட்டி காட்டின போது வெட்கப்பட்டு திரும்பி போனதினால் இந்த ஸ்திரீயின் கண்ணீர் துடைக்கப்பட்டு பிற்காலத்தில் இயேசுவின் சீஷியாக மாறினாள் என்று கூறப்படுகிறது. நிந்தையும் அவமானத்தையும் தாங்க முடியாம அழுதுட்டு இருக்கிறீங்களா? மனுஷங்க கிட்ட அழாதீங்க. உங்களை புரிஞ்சுக்கிட்ட கர்த்தர் சமூகத்தில் வந்து அழுங்கங்க. உங்களை வெட்கப்படுத்தினவர்களை வெட்கப்படுத்தி உங்கள் நிந்தையை நீக்கி உங்க கண்ணீரை துடைப்பாருங்க. ஜெபிக்கலாமாங்க? தேவரீர் என் நிந்தையை மாற்றி என் கண்ணீரை துடைக்க போறதற்காக உமக்கு நன்றி. சமூகத்தில் என் இருதயத்தை ஊற்ற கற்றுத்தாரும். இயேசு மூலம் பிதாவே, ஆமென்.